ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகுது சில்லி சிக்கன். சோள மாவு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு, வத்தல், 2 முட்டை, தயிர், எலுமிச்சம்பழம், 1.5 கிலோ சிக்கன். இப்போது லெமன் ஆட் பண்ணுங்கள். அப்புறம் 100 கிராம் தயிர் ஆட் பண்ணுங்கள். அடுத்து 1/4 கப் சோள மாவு, தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த மசாலாவை எப்படி தயார் பண்ணணும்னா, வத்தல், மிளகு, மல்லி, சோம்பு, ஜீரகம், உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மசாலா சேர்த்துக்கோங்க. சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுங்க. சிறிதளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்க. அடுத்து 2 முட்டை ஆட் பண்ணுங்க. இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் எல்லா மசாலாவும் சிக்கனில் சேர்ந்துக்கும். எல்லா மசாலாவும் சேர்த்த அப்புறமா 1 மணி நேரம் நீங்கள் ஊற வைங்க. இப்போது சிக்கன் ஊற வச்சு 1 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எண்ணெயை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தயார் செய்து வச்சிருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. நம்ம சில்லி சிக்கன் பவுடர் கடையிலேருந்து வாங்குறத விட வீட்டிலே தயார் செய்யலாம். அது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ 20 மினிட்ஸ் வேக வைங்க. அடிப்பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறி விடுங்க. விறகடுப்பில் வைக்காமல் கேஸ் அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் அதை முதல்ல கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. வெந்த அப்புறமா சிம்மில் மாற்றிக்கோங்க. இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எவ்வளவு ப்ரௌனிஷ் கலரில் வந்துருக்குன்னு பாருங்கள். இதை இப்போது பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இப்போது ஃப்ரை செய்து முடித்த ஆயிலில் கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்ல கறிவேப்பிலை ஃப்ரை ஆன அப்புறமா அதை எடுத்து அந்த சிக்கனில் நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்க நல்ல அழகாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம சிறிதளவு வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்ம சிக்கன் கூட வச்சு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.